பக்ரீத்துக்கு முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா, எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு விஷயம் தான் மருதாணி போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ மருதாணி பார்த்திங்கன்னா, எங்க அக்காவுக்கு தான் நான் வந்து போட்டு விட்டுட்டுருந்தேன். பாதி டிசைன் வந்து முடிச்சுட்டேன். ஃபுல் டிசைன் வந்து இதுதான் நான் போட்டிருந்தேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மா அடுத்த நாள் காலையில் பாயசம் காய்ச்சறதுக்காக நைட்டே வந்து பால் காய வச்சுட்டாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் இந்த ட்ரெஸ் தான் நான் வந்து போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு மினிமலான டிசைனும் ஃபுல் டாப்பும் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, காலையிலே எந்திச்சு அம்மா வந்து பூரிக்காக மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கறி குழம்பும் ரெடி பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பாயசம் காய்ச்சறதுக்காக தான். ஸோ இந்த சேமியா தான் நாங்கள் எப்பயுமே வந்து பாயசம் காய்ச்சுறோம் அப்படின்னா நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணுவோம். தாளிப்புக்காக பார்த்திங்கன்னா சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது முந்திரி இதெல்லாம் போட்டு தாளித்து ஒரு வழியாக பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. என்னோட மெஹந்தி டிசைன் பார்த்திங்கன்னா அரஃபா டே அப்படின்ட்டு ஒரு மினி விலாக் போட்டிருந்தால, ஸோ நான் அன்றைக்கே வந்து போட்டு முடிச்சிட்டேன். என் டிசைனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் திடலுக்கு வந்து வேகமாக கிளம்பி போயிட்டு நம்ம வந்து தொழுகைக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். கொஞ்ச நேரத்தில் வந்து